हरे कृष्ण माताजी. हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्ण माताजी. हरे कृष्णा हरे कृष्णा. ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாரும் கௌரவ ஃபாஸ்டிங் எல்லாம் முடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சைத்தன்யா மகாபிரபுவோட ஸ்பெஷல் பிளஸிங்ஸ் நம்மளுக்கு இன்னும் அடிஷனலா ஆட் ஆயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஸ்பெஷல் டேல நம்ம ஸ்பெஷல் பூஜை எல்லாம் பண்ணா பண்ற எந்த சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அது பல மடங்கு வந்து அதோட எஃபெக்ட் வரும். ரைட்? ஸோ அதனால்தான் இந்த மாதிரி நம்ம எல்லாம் எப்பவுமே நம்மளுக்கு எல்லாம் ஷார்ட்கட் வேணும் இல்ல, ஒன்னுனா நம்மளுக்கு மல்டிபிள் வேணும். அந்த மாதிரி நம்ம நேத்து பண்ண பக்தியோட மல்டிபிளிகேஷன் பல மடங்கு இருக்கும். அதோட நம்ம சாண்டிங்கையும் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க நிறைய பேர் இன்னைக்கு காலையிலேயே. சோ இன்னைக்கு இப்போ பாகவதம் ஸ்டார்ட் பண்ணலாம். ரைட்? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. நமஸ்கிருப்தம் நரம் சேவோ நரோத்தமம் தேவம் சரஸ்வதி வாசம் ததோ ஜெயே உதீரயே நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்திகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாமா? யூ கேன் ஷேர். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம எங்க இருக்கோம்? First canto, 11th chapter, right? Yes, Mataji. Verse 11 Mataji. 11th chapter ங்க எத்தனாவது? 11 verse. 11 verse. Okay. மது போஜா அதுதானே? Yes, Mataji. ஹரே கிருஷ்ணா. Thank you so much. Yes, Mataji. நீங்க as usual turns எடுத்துட்டு ஜாயின் பண்ணலாம். நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. மது பூஜா தசார்ஹார்த்தா குருராந்தக விஷ்ணிபிஹி ஆத்மா துல்யா பலேர் குப்தாம் நாகே போகவதீமிவா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. मधु भोजत शार्हार्ष कुकुरांदह वृष्णिभिः आत्मतुल्यफलैर्गुप्तां नागैर्भोगवतीमिव. मधु मधु भोज भोज तशार्ह तशार्ह अर्ह अर्ह गुरु कुकुर कुकुर अंदக अंदக விருஷ்ணிபி விருஷ்ணி வம்சத்தினரால் ஆத்ம துல்லிய அவருக்கு அவருக்கு நிகரான பலை பலத்தால் குப்தாம் பாதுகாத்தனர் நாகை நாகர்களால் போகவதி நாகலோகத்தின் தலைநகரம் இவ போல். மொழிபெயர்ப்பு. நாகலோகத்தின் தலைநகரான போகவதி நாகர்களால் பாதுகாக்கப்படுவதைப் போலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இணையான பலசாலிகளாக போஜன், மது, தசார்கன், அர்ஹன், குகுரன், அந்தகன் ஆகியோரை போன்ற விருஷ்ணி வம்சத்தினரால் துவாரகா பாதுகாக்கப்படுகிறது. பொருளுரை. நாகலோகம் பூமிக்கு கீழே அமைந்துள்ளது. அங்கு சூரிய ஒளி கிடையாது. நாகங்களுடைய தேவதை போன்ற பாம்புகள் தலைகளின் மீதுள்ள ஆபரணங்களின் ஒளி கதிர்களால் அக்கிரகத்தின் இருள் அகற்றப்படுகிறது. மேலும் நாகங்களின் சுகத்திற்காக அழகிய தோட்டங்கள், சிற்றாறுகள் போன்றவை அங்கு உள்ளன என்று கூறப்படுகிறது. இந்த இடமும் நாகலோக வாசிகளால் நன்கு பாதுகாக்கப்பட்டுள்ளது என்று தெரிகிறது. அதை போல் தான் துவாரகபுரியும் விஷ்ணு வம்சத்தினரால் நன்கு பாதுகாக்கப்பட்டு இருந்தது. இவ்விளைவில் பகவான் வெளிப்படுத்தியதற்கு இணையான சக்தியை அவர்கள் பெற்றிருந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லாருக்கும் தெரியும் நாகலோகம்ன்றது நம்ம பூமி கீழே, அதாவது நம்மளோட பூலோகத்தை விட கீழே இருக்கிற பிளானட்ஸ்ல சேர்ப்போம். ஆனா அங்க வந்து சூரிய வெளிச்சம் உள்ள போகாட்டாலும் அது ரொம்ப வெளிச்சமா இருக்கும். ஏன்னா அங்க இருக்கிற நாகங்களோட தலை மேல இருக்கிற அந்த நகைகள், அந்த ஜுவாலமே வந்து அங்க வெளிச்சத்தை கொடுக்கும். இதை வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளா கொடுக்குறாங்க. என்னன்னா கிருஷ்ணர் எவ்வளவு பவர்ஃபுல்லோ அதுக்கு ஈக்குவலா அங்க அந்த துவாரகால இருக்கிறவங்களும் ஈக்குவலி பவர்ஃபுல். எப்படி கிருஷ்ணரோட கம்பேர் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க வேற யாருன்னு நம்ம ஆல்ரெடி படிச்சோம். அவரோட பையன் பிரத்யும்னா, ஃபர்ஸ்ட் பல்ராம் அங்க இருக்காரு. அவர் தான்
கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் பிளனரி போர்ஷன் சொல்லுவோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் அவரோட விரிவு, அவரோட எக்ஸ்பான்ஷன். சோ பலராமும் கிருஷ்ணரும் வெவ்வேறு இல்லை, அவரே தான். சோ எவ்வளவு சக்தி கிருஷ்ணருக்கு இருக்கோ பலராமும் அதே லெவலுக்கு எக்ஸிபிட் பண்றாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, அவர்கிட்ட இருந்து பிரிவுகளா ஆனதுதான் நம்மளோட பிரத்யும்னா அனிருத்தா எல்லாம். பிரத்யும்னான்றது அவரோட மகன் ஸ்தானம், அவரோட பையனோட பையன் தான் அனிருத்தான்றவர். சோ இவங்க எல்லாம் தான் நம்ம துவாரகால இருக்காங்க, ரைட்? சோ இந்த மாதிரி பவர்ஃபுல்லா ஏன் இருக்காங்கன்னா, இவங்க எல்லாம் இங்க இருக்கிற பூலோக ஆட்களே இல்லை. இவங்க எல்லாம் அவர் வர்றச்சேயே அவரோட கோலோகா பிருந்தாவன்ல இருந்து கூட்டிட்டு வந்தாங்க. கோலோகத்துல இருந்தோம். அப்புறம் சம்புன்றவர் நம்ம சிவாவோட பையன் முருகர். எல்லாருக்குமே தெரியும் முருகர்ன்றவர் யாரு, நம்மளோட சிவா பையன்றது விடுங்க, பட் எல்லா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கிற ஒரு சண்டையிலையும் சிவா அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா ஃபைட்டிங் ஜெனரல், அந்த மாதிரி நிக்கிறாருன்றத நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கே இவங்க பல மடங்கு சக்தியோட இருக்காங்க. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம ஜெயா விஜயான்ற துவாரபாலகர்கள் இருக்காங்க இல்லையா, அது நம்ம விஷ்ணுவோட நம்ம நாராயணாவோட வாட்ச்மேன். அவங்க நம்மளோட 4 பசங்க, அதாவது பிரம்மாவோட 4 சனத்குமாரங்களை அலோவ் பண்ணவே இல்லை உள்ள போக. அந்த சாபத்துல பிறந்த அந்த 3 பேர் யாரு, நம்ம நீங்க சொல்லுங்க. சோ அந்த சாபத்துலனால அவங்க பூலோகத்துல 3 தடவை பறக்குறாங்க. அது அவங்க யாரு, எந்த யுகத்துல? இரண்யகசிபு, சிசுபாலன் அண்ட் பிரதர்ஸ், ராவணன் அண்ட் கும்பகர்ணன். கரெக்ட். சோ இந்த 3 பேர் ஏன் இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்கன்னா, இவங்க ஆர்டினரி வரம் வாங்கினாங்கன்றது ஒரு சைட்ல வைங்க, பட் இவங்க நார்மலா நம்மள மாதிரி ஒரு மாநிலத்துல பிறந்து மறுபடியும் இறந்து வந்தவங்க இல்லை. இவங்க வைகுண்டத்துல இருந்து வந்தவங்க. சோ அவங்களோட சக்தி எத்தனை மடங்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வைகுண்டத்துல இருக்கிறவங்களோட பவரே வேற. அதனாலதான் பாத்தீங்கன்னா அர்ஜுனர் எவ்வளவுதான் பிராக்டிஸ்ன்றது ஒரு சைட்ல இருந்தா கூட இவங்கெல்லாம் அவரோட பர்மனன்ட் அசோசியேட்ஸ். அதனாலதான் யாரும் பண்ண முடியாத லெவலுக்கு அர்ஜுனர் கூட இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா அவரை நம்ம சொல்றோம் இல்லையா, அவர் ராத்திரியிலயும் அடிப்பாரு, கரெக்ட்? அதுக்கு என்ன பேர் சொல்வீங்க? குடாகேசர். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. குடாகேசவர். அதே மாதிரி 2 கையில சண்டை போடுறவங்களை என்ன சொல்லுவாங்க? எக்ஸ்பர்ட். இல்ல மாதாஜி, சவ்யசாச்சி, ரைட்? ஹரே கிருஷ்ணா. சோ என்ன மாதாஜி பார்த்திருக்கோம் எப்படி நம்மளால பண்ண முடியலன்னா, அப்கோர்ஸ் ரொம்ப ட்ரைனிங் கஷ்டப்பட்டு ரொம்ப பண்ணாங்கன்றது இருக்கலாம். ஆனா இயல்பாவே இவங்க மானிட மனிதர்கள் இல்லை. அதனால இவங்களோட பவர் அந்த யுகத்துல இன்னொன்னு என்னன்னா, இவங்க கிட்ட புக்ஸ் நோட்ஸ் எதுவுமே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு தடவை வாயில சொல்றது அவங்க காதுல போகும், அது மனசுல படைஞ்சிடும், அதுதான் பர்மனண்டா இருக்கும். அவங்களுக்கு அந்த ஸ்கோப்பே இல்லை. அதனாலதான் கர்ணருக்கு கொடுத்த சாபம் பரசுராம் என்ன சொல்றாரு, நீ என்னை ஏமாற்றுனாதால உன்னோட நிலைமை என்ன ஆகும், உன்னை ரொம்ப நான் சாபிக்கிறேன், நீ மனிதனா பிறந்தா கூட என்ன ஆகும், நீ கரெக்டா தேவைன்ற டைம் உனக்கு உபயோகம் ஆகாது அப்படின்ற அவர் ஒரு புக்ல நோட் பண்ணி வச்சுக்கலாம் இல்லையா, அந்த இல்ல, ரைட்? எல்லாமே சுணுன்னு சொல்றோம், கேட்டு அந்த ஸ்ருதி அந்த மூலமா கத்துக்கிறது தான் மொத்தமே. ஸோ அந்த கான்செப்ட் வச்சு இருக்கிறதாலதான் அந்த துவாரகா வாசிகள் எல்லாருமே கிருஷ்ணருக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்க எக்ஸாம்பிளா கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்ததுக்கு கிளம்பலாம். ஹரே கிருஷ்ணா. சர்வர் தூ சர்வ விபவா புண்ணியா விருக்ஷாலதாஸ்ரமயி உத்யோனோ பவனா ராமேர் விருதா பத்மாகராஸ்யம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வர்து சர்வ விபவ புண்ணிய விருக்ஷாலதாஸ்ரமை உத்யானோ பவனா ராமைர் விருத்த பத்மாகர ஸ்ரீயம். சர்வ எல்லா ருது பருவங்களும், சர்வ எல்லா விபவ செல்வங்களும், புண்ணியம் விருக்ஷ மரங்கள், லதா கொடிகள், ஆசிரமைகி ஆசிரமங்களுடன், உத்தியான பழத்தோட்டங்கள், உபவன பூந்தோட்டங்கள், ஆறாமை உல்லாசத் தோட்டங்கள் மற்றும் அழகிய பூங்காக்கள், விருத்த சூழப்பட்ட, பத்ம ஆகர தாமரைகளின் பிறப்பிடங்கள் அல்லது நல்ல நீர்த்தேக்கங்கள், ஸ்ரீயம் அழகை அதிகரிக்கும்,
மொழிபெயர்ப்பு. துவாரகாபுரி நகரம் எல்லா பருவ காலங்களின் செல்வங்களாலும் நிறைந்திருந்தது. அங்கு ஆசிரமங்களும் பழத்தோட்டங்களும் பூந்தோட்டங்களும் உல்லாச தோட்டங்களும் மற்றும் தாமரை பூக்கள் நிறைந்த நீர்த்தேக்கங்களும் இருந்தன. பொருளுரை. இயற்கை செல்வங்களை அவற்றிற்கே உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்வதால் மனித நாகரிகத்தின் பூரணத்துவத்தை அடையலாம். இதற்கேற்ற முறையில்தான் துவாரகாபுரியும் பூந்தோட்டங்களாலும் பழத்தோட்டங்களாலும் தாமரை கொண்ட நீர்த்தேக்கங்களாலும் சூழப்பட்டிருந்தது. நவீன தலைநகருக்கு தேவையான இயந்திர சாலைகள், தொழிற்சாலைகள் மற்றும் கசாப்பு கடைகளை பற்றிய குறிப்பு மேற்கண்ட வர்ணனையில் இடம்பெறவில்லை. இயற்கை செல்வங்களை பயன்படுத்திக் கொள்ளும் சுபாவமும் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. நவீன நாகரீக மனிதனின் இதயத்திலும் அது இருக்கிறது. இன்றைய தலைவர்கள் தங்களது வசிப்பிடங்களை அத்தகைய இயற்கையான அழகிய பூங்காக்களும் நீர்த்தேக்கங்களும் உள்ள இடங்களில் அமைத்துக் கொள்கின்றனர். ஆனால் சாதாரண மனிதனை அவர்கள் பூங்காக்களும் தோட்டங்களும் இல்லாத நெருக்கடியான இடங்களில் வாழும்படி விட்டு விடுகின்றனர். ஆனால் இங்கு துவாரகாபுரி நகரத்தின் வேறான வர்ணனையை நாம் காண்கிறோம். அந்த தாமம் அல்லது வசிப்பிடங்கள் முழுவதும் இத்தகைய பூங்கா வனங்களாலும் உல்லாச தோட்டங்களாலும் தாமரை குளங்களாலும் சூழப்பட்டிருந்தன என்பது தெரிய வருகிறது. அவர்கள் இயற்கை செல்வங்களான பழங்களையும் மலர்களையும் நம்பியிருந்தனர். அசுத்தமான குடிசைகளையும் சேதிகளையும் ஆதரிக்கும் இயந்திர தொழிலை அவர்கள் நம்பியிருக்கவில்லை. நாகரிக முன்னேற்றம் இயந்திர ஆலைகள் மற்றும் தொழிற்சாலைகளின் வளர்ச்சியை கொண்டு கணக்கிடப்படுவதல்ல. இவை மனிதனிடம் உள்ள மென்மையான இயற்கை சுபாவங்களை அழித்து விடுகின்றன. ஆனால் மனிதனின் ஆன்மீகமான இயற்கை சுபாவங்களை வளரச் செய்து ஆன்மீக உலகிற்கு திருப்பிச் செல்லும் வாய்ப்பை அவனுக்கு அளிப்பதே நாகரீக முன்னேற்றமாகும். இயந்திர ஆலைகளையும் தொழிற்சாலைகளையும் பெருக்குவது உக்ர கர்மா அல்லது காரசாரமான சொல் என்று அழைக்கப்படுகிறது. அச்செயல் மனித சமூகத்தின் மென்மையான இயற்கை சுபாவங்களை அழித்து அவர்களை அசுரர்களாக மாற்றி விடுகிறது. பருவ காலங்களில் மலர்களையும் பழங்களையும் உற்பத்தி செய்யும் புண்ணியம் வாய்ந்த மரங்களை பற்றி இங்கு குறிப்பிடப்படுவதை நாம் காண்கிறோம். புண்ணியமற்ற மரங்கள் பயனற்ற காடுகளாக மட்டுமே உள்ளன. அவற்றை அடுப்பறிக்க மட்டுமே உபயோகிக்க முடியும். நவீன நாகரிகத்தில் இத்தகைய புண்ணியமற்ற மரங்கள் சாலையோரங்களில் நடப்படுகின்றன. மென்மையான புலன்களை விருத்தி செய்து ஆன்மீக அறிவை பெறுவதற்காக மனித சக்தியை சரியாக உபயோகிக்க வேண்டும். இதில்தான் வாழ்வுக்கான விடையே உள்ளது. பழங்கள், மலர்கள், அழகிய தோட்டங்கள், உல்லாச பூங்காக்கள் மற்றும் வாத்துகளும் வண்ணப் பறவைகளும் நீந்தி விளையாடும் தாமரை குளங்கள் மற்றும் போதுமான பாலையும் வெண்ணையையும் கொடுக்கும் பசுக்கள் ஆகியவை மனித உடலின் மென்மையான திசுக்களை விருத்தி செய்வதற்கு முக்கியமானவை ஆகும். மாறாக இருண்ட நிலவரைகளை போல் உள்ள சுரங்கங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் பட்டறைகள் போன்றவை தொழிலாளிகளிடம் அசுர இயல்புகளை விருத்தி செய்கின்றன. தொழிலாளிகளின் உழைப்பில் முதலாளிகள் செழிப்படைகின்றனர். இதனால் பல விதத்தில் அவர்களுக்கிடையில் கைகலப்பு ஏற்படுகிறது. துவாரகாபுரியின் வர்ணனை மனித நாகரிகத்திற்குரிய சிறந்த உதாரணமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி, ரொம்ப கிளியரா படிச்சீங்க. சோ இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இப்ப நம்மளோட ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த காலம் இந்த காலத்துலயும் எப்படி இருக்காங்க அப்படின்னு. இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரல் சரௌண்டிங் இருக்கும். அவங்க இருக்கிறது அந்த அருவி, தண்ணி, பூக்கள், இந்த இதுக்கு நடுவுல, அதாவது நேச்சரா இருக்கிறதுலே ரொம்ப அழகு. இந்த அழகுலதான் அவங்க இருந்தாங்க. இப்ப இருக்கிறவங்க அந்த அழகெல்லாம் விட்டுட்டாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க பெரிய வீடுகள், கொஞ்சம் பணக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயுமே கார்டன் இருக்கும். நீங்க பாத்திருந்தீங்கன்னா, அப்படியே இல்லைனாலும் இப்பதான் இன்னும் அட்வான்ஸ் ஆயிருக்கு. டெரஸ் கார்டன், பால்கனி கார்டன் சொல்லிட்டு அதை நேச்சுரலா வைக்கிறாங்க. அதுவே வரல அன்ற சிச்சுவேஷன் இருந்தாலும் அட்லீஸ்ட் அதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பூவாவது வீட்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வசதியா இருக்கிறவங்க பண்றாங்க. ஆனா என்ன பண்றாங்க, அவங்க இந்த ஏழைகள் இவங்களெல்லாம் எப்படியாவது இருங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த அபார்ட்மெண்ட்ஸ் கான்கிரீட் ஜங்கிள். ஒரு ஜங்கிள்ல போய் எடுத்துன்னு போய் விட்டுற மாதிரி, அதாவது எல்லாம் கான்கிரீட் ஜங்கிள் என்ன, அடவி என்ன, ஒரு மாதிரி தனியா கொச்ச கொச்சன்னு இருக்கிற மாதிரி ஒரு இடம் இல்லை. அந்த மாதிரி கொச்ச கொச்சன்னு கான்கிரீட்னா நம்மளோட செங்கல்ல கட்டின ஒரு சாலை தான் அபார்ட்மெண்ட்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அவங்களை விட்டுறாங்க. ஆனா அவங்க என்னமோ நல்லா அந்த நேச்சர், பழங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்றாங்க.
ஒரு காலத்துல வந்து எடுத்தீங்கன்னா நம்மளோட சில செடிகள் அந்த பூக்கள் இப்போ ஆண்டவனுக்கு கூட கொடுக்கறது வந்து இந்த மாதிரி பூக்கள் கொடுப்போம். ஆனா அந்த பேப்பர் மாதிரி இருக்கிற பூக்கள் எல்லாம் கொடுக்க மாட்டோம். நல்ல அந்த சுவாசம் இருக்கிற பூக்கள் தான் கொடுக்கணும். அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பூக்கள் வந்து நார்மலா இந்த நம்ம நடமாடுற இடத்துல இருக்காது, ஏதோ ஒரு அடவியில அங்கதான் இருக்கும். ஆனா நம்ம எப்படி பண்றோம், நம்ம வந்து அதெல்லாம் பாக்குறது இல்லை. நம்மளுக்கு வந்து இப்ப என்னன்னா அந்த அடவியில என்ன இருக்குமோ தேவையில்லாதது விறகுகளுக்கோசரம் யூஸ் பண்றது ஒண்டிதான் அடவியில இருக்கும். இப்ப வந்து அந்த அடவியை கொண்டு வந்து நம்ம சிட்டில வச்சுட்டு சிட்டி சைட் எல்லாம் நம்ம வளர்க்க வைக்கிறோம். ரைட். இப்போ உக்ர கர்மா, இப்போ கர்மா நம்ம ஆல்ரெடி கர்மாலேயே நம்ம 3 கேட்டகரி பண்ணி வச்சுக்கோம். அகர்மா, கர்மானா நம்ம செய்யும் செயல்கள். அதை வைத்து சரி நீங்க சொல்லுங்க, கர்மா என்ன? விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது கர்மா. அது ஒரு டெஃபினிஷன். பட் ஆக்சுவலா கர்மாக்கு நிறைய மீனிங்ஸ் இருக்கு. சோ என்னெல்லாம் இருக்கும் நீங்க சொல்லுங்க. செய்யும் செயல்கள், விதிக்கப்பட்ட வேலைகள், போன ஜென்மத்துல நம்ம பண்ணது, போன ஜென்மத்தை செஞ்ச பாவங்கள், பாவ புண்ணியங்களை மறுக்காமல் செய்வது. என்ன மாதாஜி? விதிக்கப்பட்ட செயல்களை மறுக்காமல். விதிக்கப்பட்ட செயல்களை செய்யறது, நம்ம கடமைகளை செய்யறது நம்ம குழந்தைகளுக்கு. ஓகே. நீதிப்படி செய்ய வேண்டிய முன்னோர்கள் அந்த இதுவும் செய்யணும். அதோட அது கர்மத்துல வராது, அது தர்மத்துல வரும் இல்லையா, நம்ம செய்யும் கடைகள். சரி பரவாயில்ல, போயிட்டே இருங்க. இன்னும் அதை தவிர நம்ம செய்யும் செயல்கள் மீனா, அதாவது இங்க நம்ம பகவத்கீதை பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் செயல். பயனை. சோ 8வது சாப்டர் பொறுத்த வரைக்கும் வாட் இஸ் கர்மானா நம்ம கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு, செயல்களை நம்ம செய்யும் செயல்களில் இருந்து நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதனால நம்மளுக்கு ஒரு மெட்டீரியல் பாடி வருது இல்லையா. கர்மான்றது அதுதான், நம்ம செய்யும் செயல்கள். ரைட். செய்யறதுனால என்ன வருதோ அந்த பாடி, அதாவது ஒரு மெட்டீரியல் பாடி வரதுக்கோசம் ரைட் செய்யற செயல்கள் தான் கர்மான்னு ஒரு லைன்ல டிஃபைன் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து அகர்மான்றது என்ன? தவறான செய்தி, பலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய செயல் அகர்மா. ஓகே, தவறான செய்தி செஞ்சா அகர்மாவா? இப்போ நான் ஏழை பசங்களுக்கு எல்லாம் நான் சாப்பாடு போடுறேன், எனக்கு எந்த பயனும் இல்ல, அது அகர்மால வருமா? எல்லாத்தையும் பகவானுக்கு ஒப்படைச்சிட்டு செய்யணும். தேங்க்யூ சோ மச். எல்லாமே பகவானுக்கு கொடுக்கறது, எது செஞ்சாலும் நல்ல செயல்கள் தான் அது. அதாவது எல்லா செயல் வேணா கடவுளுக்கு செய்யலாமா? நான் வந்து ஒரு 4 பேரை கொலை பண்ண போறேன், ஓம் கிருஷ்ணார் பணம் சொல்லிட்டு 4 பேரை போய் கொலை பண்ணலாமா? நீங்க தானே மாதாஜி சொன்னீங்க. வெரி நைஸ், கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன். எந்த செயலுமே ஆண்டவனுக்கு பண்ணலாம். நான் வந்து செய்யும் கொலையையும் நான் ஆண்டவனுக்கு அர்ப்பிச்சுட்டு ஒரு 4 பேரை போய் கொலை பண்ணிட்டு வந்துடுறேன் மாதாஜி. கரெக்டா? தர்மத்திற்கு முரண்படாமல் பக்தியோடு பலனை எதிர்பார்க்காமல் அர்ப்பணம் செய்தல். மாதாஜி நான் கூட பக்தியோட தான் பண்ண போறேன் கொலை, நானும் எந்த பயனும் எதிர்பார்க்கல. அவங்க 4 பேர் வந்து எனக்கோசரம் விரோதத்துக்கோசரம் நான் கொலை பண்ணல. அவங்க வந்து தேச துரோகிகள், இல்லைன்னா அவங்க வந்து ரொம்ப திருட்டு பசங்க, அதனால நான் அவங்களை கொலை பண்றேன். எனக்கு எந்த பயனுமே இல்லை. சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நம்ம யாரோட சட்டம் மாதாஜி? இந்தியன் பீனல் கோட் சட்டமா இல்ல யுஎஸ் சட்டமா? போர்க்களத்துல சாஸ்திரங்கள் மாதாஜி. கரெக்டா, ஹரே கிருஷ்ணா. சாஸ்திரங்கள். சோ நம்ம அசுரான்றத 16வது சாப்டர்ல சொல்றோம், படிக்கிறோம். அதுல சூரான்றவங்க வந்து தெய்வர்கள் அப்படி இருக்கும். நம்ம இங்கிலீஷ் வார்த்தையில சொல்லணும்னா, நம்ம இங்கிலீஷ் வார்த்தையில குட், ஆமா கரெக்ட், டீமன்ன்றது அசுரர்கள். பட் நம்ம சொல்ற நம்ம நடைமுறையில யூஸ் பண்ற வாட நல்லவங்க கெட்டவங்கன்னு யூஸ் பண்றோம். அது வந்து கிருஷ்ணரோட பாஷை வந்து அசுரர்கள் கெட்டவங்க, தெய்வர்கள், ரைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இப்ப வந்து என்னன்னா, ஆண்டவனுக்கு அர்ப்பிச்சுட்டு பண்ண கூடிய சாஸ்திரங்களில் சொல்லி இருக்கிற பாஷைகள் தான். ஏன்னா நடைமுறையில எல்லாருமே என்னோட தாத்தா கூட திருடன் தான், நான் திருடன் ஆளாமே, என்னோட ஃபேமிலி சொல்லியிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். பட் அதெல்லாம் அந்த கணக்குல வரவே வராது. ரைட். சோ அதனால அது அக்கர்மாகும். சரி, இப்போ விக்ரமானா என்ன? செய்யக்கூடாத செயல்களை செய்யக்கூடாத செயல்கள். இப்போ உக்ர கர்மா என்னன்னா, விக்ரமாவை விட விக்ரமாவே பல மடங்கு ரொம்ப மோசம். ஆனா உக்ர கர்மம்னா அவ்வளவு பாவ செயல்கள். எப்படின்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். டெரரிசம், அதாவது கொலை பண்றதே பாவம். அதுல வந்து தப்பே செய்யாதவங்களை கொலை பண்ணிட்டு, அதுவும் ஆண்டவன் பேர்ல, அதுக்குதான் கேட்டேன்.
சோ ஆண்டவன் பேர்ல தான் அவங்களும் பண்றாங்க. அவனா ஜலாத் ரைட், ஜலாத் ரைட், அதாவது ஹெவன் போய் சேர்ந்துடுவோம்ன்ற நன்மையில பண்றாங்க. அது எப்படி போய் பாவாங்க? அது ஒரு உக்ர கர்மம் இல்லையா? எத்தனை பேரா கொலை பண்றாங்க? அது யார் சொல்லியிருக்காங்க? எந்த சாஸ்திரத்துல இருக்கு? எந்த பாஷை சாஸ்திரத்துல இருக்கு? அவங்களே அவங்க வசதிக்கு எடுத்துட்டு இது ஆண்டவன் கோசம் நம்ம பண்றோம், ஆண்டவன் கோசம் பண்றோம்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்றாங்க. சரி, இப்ப நிறைய மிஷின்ஸ் வந்திருக்கு. என்ன ஆனா ஸ்லாட்டர் ஹவுசஸ் சொல்றாங்க இல்லையா? இப்ப ஆட்டோமேட்டிக், நீங்க வரியே பண்ணிக்க வேணாம், நாங்க கையே போட மாட்டோம், ஆட்டோமேட்டிக்கா ஒரு கத்தியில கட் பண்ணிடும். அந்த ஆடா மாடு எது வேணா, ஆடு மாடு எல்லாத்தையும் கட் பண்ணிடும். டக்குன்னு ஒரு தோல் புழிஞ்சிடும், டக்குன்னு இன்னொன்னு ரத்தத்தை உறிஞ்சிடும், டக்குன்னு இன்னொன்னு சாப் பண்ணிடும். என்ன சொல்ல வரீங்க? ஒண்ணு வெட்டினோம் நம்மனா அதுல நம்மளுக்கு கொஞ்சம் உள்ளேயாவது நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், அது இல்ல. ஆனா இந்த மாதிரி பண்றதுனால என்ன ஆகும்? எத்தனையோ, அதாவது ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, இந்த மாதிரி ஒரு சமயத்துல நிறைய பண்ண முடியும் ரைட். இதுல வேற நிறைய பேர், இன்ஃபேக்ட் சபரிமலை போறவங்க கூட மாலை போட்டு பண்ணுவாங்க, அதை கைட்டிட்டு பண்ணிட்டு மறுபடியும் போட்டுப்பாங்க. கேட்டா இதுதான் என்னோட ரெகுலர் வேலைன்னு அதை வேற நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஆமாமா, என்னதான் இருந்தாலும் ரொம்ப பக்தி, சுவாமி சுவாமி நான் மெச்சிக்கணும் உங்களை. ஏன்னா அது அவர் பண்ற தொழில். யாராவது சொல்லியிருக்காங்களாங்க அந்த தொழில் தான் பண்ணணும்? உலகத்திலேயே அந்த ஒரு தொழில் தான் இருக்கு. அந்த தொழில் பண்ணலைன்னா நம்ம நம்மளால முடியவே முடியாது. நீங்க எங்கேயாவது சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரி 3 தொழில் தான் இருக்கு, நீங்க 2 தொழில் பண்ணக்கூடாது, 3வது தொழில் மாடு ஆடு வெட்டுறதுதான், அது வெட்டாம நீங்க இருக்கவே முடியாது அப்படின்னு எந்த இடத்துலயாவது போட்டிருக்காங்க? இல்ல. சரி, மோசமா சொல்றோம் இல்லையா? ஜெயில தப்பு பண்ணவங்க அரெஸ்ட் ஆறாங்க, அவங்களுக்கு நிறைய வேலை கொடுக்குறாங்க, சாமான் தேய்க்கிறதுல இருந்து உட்டு கட் பண்றதுல இருந்து நிறைய. யாராவது ஒருத்தங்க ஐயோ நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு 10 ஆடையோ மாடையோ கொலை பண்ணி போடுங்கன்னு சொல்றாங்க. ஜெயில் இருக்கிறதுலயே பாவப்பட்ட இடம், அப்படி இருந்தாலும் பாவ விமோசனம் நடக்கணும்ன்ற இடத்துல கூட அது சொல்றது இல்லை. கரெக்டா? சோ எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி நம்ம இருக்கிறதும் ஜெயிலா வச்சுக்கோங்க, ஜெயிலர் பேரு மாயாதேவி வச்சுக்கோங்க. ஆனாலும் என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி பண்றதெல்லாம் உக்ரகர்மம். ஏன்னா ஃபேக்டரிஸ் அப்படியே பல கோடி, அதாவது ஃபேக்டரி இருக்கிறதே தப்பு. இப்ப ஃபேக்டரி சிட்டில வச்சுட்டு பொல்யூஷன் அவனுக்கு பைசா கொடுத்துருவாங்க. அதனால அவங்க வியாதி, பல குழந்தைங்க சரீரம் பாதிக்கப்படுது, மனசளவு இல்ல, உள்ள நிறைய ஆர்கன் ஃபெயிலியர் இருக்கும், யூட்ரஸ், நம்மளோட லங்ஸ், இதெல்லாம் டேமேஜ் ஆகுது. இதெல்லாம் காலத்துக்கும் அவங்க அவஸ்தைப்பட வேண்டியதா இருக்கு ரைட். இதெல்லாம் தான் உக்ர கர்மம். அதாவது ஒரு கர்மம் அப்படியே பல பேரையும் உக்ரமே ரொம்ப பல மடங்கு ஜாஸ்தியா இருக்கிற எஃபெக்ட். சோ அது தூரமா கரெக்ட். சோ அதுதான் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள்ல போட்டிருக்கு. சோ அதனால இதே இவ்வளவு சொல்றாங்கன்னா, துவாரகால இருக்கிற துவாரகாபுரி என்ற உலகத்துல அவ்வளவு அழகான ஒரு நேச்சுரல் பியூட்டி இருக்குன்றதுக்கோசரம் நம்ம இவ்வளவு அவரு கம்பேர் பண்ணி வச்சிருக்காரு. அங்க இயல்பாவே நம்ம சொல்ற ஹம்சா ரைட், வாத்து எல்லாம் அங்க அழகா இருக்கு. அதுதான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ அடுத்த ஸ்லோகம் நம்ம போலாம். 1.11.13. கோபுரத்வார மார்கேஷு கிருத கௌதுக தோரணாம் சித்ராத்வாஜா பதாகாக்ரே அந்தர்மதி தாரபாம். ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி, எனக்கு ஷேர் பண்ணிருக்காங்க. யாராவது புக் இருக்கிறவங்கள படிக்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா? சுகன்யா மாதாஜி மாதாஜி நான் படிக்கிறேன். இல்ல அடுத்த வர்ஸ் பண்ணணும் நீங்க. இல்ல அடுத்த வர்ஸ் என்கிட்ட இல்ல மாதாஜி, இது வரைக்கும் தான் அனுப்பியிருக்காங்க. நான் உங்களுக்கு ஆனா போட்டோ அனுப்பியிருக்கேன் வாட்ஸ்அப்ல. இது வரைக்கும் தான் அனுப்பிச்சிருக்காங்களா? இதுக்கு மேல அனுப்பலையா? இல்ல இது வரைக்கும் தான் அனுப்பியிருக்காங்க. சரி, நோ ப்ராப்ளம். நான் இங்கிலீஷ் ஷேர் பண்றேன். ஒரே ஒரு செகண்ட். புக் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன் பாருங்க. வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்பிச்சு இருக்கிறதும் இது வரைக்குமா இல்ல இதுக்கு அப்புறம் அனுப்பிச்சிருக்கீங்க? இதுக்கு அப்புறம் உள்ளத போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கேன் பாருங்க. ஓ, நீங்க அனுப்பிச்சிருக்கீங்களா? ஓகே, ஒரே ஒரு செகண்ட் பாருங்க. மாதாஜி அத நீங்க ஷேர் பண்ண முடியுமா? அது எப்படி ஷேர் பண்றது எனக்கு தெரியல, அதான் உங்களுக்கு அனுப்பிச்சேன் நானு. ஒரே ஒரு செகண்ட் இருங்க. Hare Krishna. 1.11.13. Gopuradvara margeshu krita kautuka toranam chitradvaja patakagre anta pratihatatapam. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
हरे गोपुरद्वारमार्गेषु हृदकौतुकतोरणाम् சித்ரத்வஜபதாகாக்ரை அந்த பிரதிஹதாதவாம். கோபுர நகரவாயில், துவார கதவு, மார்க்கேஷு வெவ்வேறு சாலைகளில், கிருத செய்யப்பட்டன, கௌதுக திருவிழாவின் காரணத்தால், தோரணானாம் தோரணம், சித்திர வர்ணம் தீட்டப்பட்ட, துவஜ கொடிகள், பதாக அகரை முக்கிய அடையாளங்களால், அந்த உள்ளே, பிரதிகத தடுத்துவிட்டது, ஆதபாம் சூரிய ஒளியை. மொழிபெயர்ப்பு. நகரவாயில், வீட்டு கதவுகள் மற்றும் சாலையோர அலங்கார வளைவுகள் ஆகிய அனைத்தும் பகவானை வரவேற்பதற்காக வாழை மரங்கள் மற்றும் மாவிலை தோரணங்கள் போன்ற விழா குறிகளால் நன்கு அலங்கரிக்கப்பட்டு இருந்தன. கொடிகள், மாலைகள் மற்றும் வர்ணம் தீட்டப்பட்ட அடையாளங்கள், ஸ்லோகங்கள் ஆகிய அனைத்தும் இணைந்து சூரிய ஒளியை மங்கச் செய்தன. பொருளுரை. விசேஷ திருவிழாக்களுக்குரிய அலங்கார பொருட்களும் கூட இயற்கை செல்வங்களில் இருந்துதான் சேகரிக்கப்படுகின்றன. மாமரங்கள், தென்னை மரங்கள் மற்றும் வாழை மரங்கள் ஆகியவை இன்றும் மங்களகரமானவையாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. மேலே குறிப்பிட்ட கொடிகள் அனைத்தும் பகவானின் மிகச்சிறந்த தொண்டர்களான ஹனுமான் அல்லது கருடனின் படங்களை கொண்டவையாகும். அத்தகைய படங்களும் அலங்காரங்களும் பக்தர்களால் இன்றும் மதிக்கப்படுகின்றன. மேலும் பகவானின் திருப்திக்காக அவரது தொண்டர்களுக்கு அதிக மரியாதை அளிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப அழகான எல்லாமே உங்களுக்கு தெரியும் எப்படி என்ட்ரன்ஸ் ஃபுல்லா வந்து அழகான தோரணங்கள் எல்லாம் அலங்காரப்பட்டிருக்காங்க. அதுல அந்த என்ட்ரன்ஸ்ல வந்து கருடர்ல வந்து ஹனுமான் வந்து பண்ணிருக்காங்க. சோ கருடர் பத்தி நம்ம பேசலாம். பட் அதுக்கு முன்னாடி ஹனுமான் எல்லாருமே கேட்டிருக்கோம் இவ்வளவு ஸ்பெஷல்னு. ஹனுமான் வந்து சிவாவோட ஒரு அவதார் தான். சோ ஹனுமான் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவர் வந்து பர்மனன்ட் சேவை, கிருஷ்ணரோட சேவை தான் முக்கியம். இன்ஃபேக்ட் கிருஷ்ணரே தான் கதி அப்படின்னு, கிருஷ்ணர் ராமர் தான் கதின்றதுக்கு நான் 2 கதை உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் கதை என்ன ஆகுதுன்னா, இது வந்து அங்க அயோத்தியா, எங்க வைகுண்டத்துல இருக்கிற அயோத்தியா. எல்லாரும் நினைக்கிறாங்க, பாக்குறாங்க இந்த மாதிரி இது வந்து சண்டை போட்டி இல்ல, பட் ஜென்ரலா எப்ப பாரும் நம்மளோட ஹனுமான் தான் வேலை செய்யறாங்க, நம்ம செய்யலாமே, எப்பவுமே பாவம் அவர் பண்றாரு, ஒரு நாள் அவருக்கு லீவ் கொடுக்கலாம். நம்ம கூட நினைப்போம் இல்ல, விந்து ஏன்னா அங்க வந்து அந்த மாதிரி ஒரு நினைப்பு, நம்மளுக்கு வேற நினைப்பு, சே அவனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாவம் அவர் வந்து ஹனுமான் வந்து ஒரு க்ஷணம் ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்காம வேலை செஞ்சுட்டே இருக்காரு ராமருக்கு. ஒரு நாள் எல்லா வேலையும் நம்மளே பாத்துக்கலாம் அப்படின்னு எல்லாருமே டிசைட் பண்ணிட்டு இருக்கிற எல்லா வேலையும் அவங்களே எடுத்து போட்டுட்டு ஒரு நாள் அட்லீஸ்ட் வாழ்க்கையில ஒரு நாள் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் அவங்க பாக்குறாங்க. இதுதான் நம்மளோட மனசுல இருக்கிற பரமாத்மாவா இருக்கிறவருக்கு உண்டிதான் நிஜமான விஷயம் புரியும் அப்படின்னு. ஆஸ் யூசுவல் வந்து ஹனுமான் எந்திரிச்சு வராரு. ஓகே, நம்ம வந்து வேலை தானே, நம்ம வந்து எப்படியாவது நம்ம பிடிக்கணும், என்ன பண்ணலாம், நம்ம வந்து இந்த வேலையை விடவே கூடாது, நம்ம கேட்ச் பண்ணணும், நம்ம வந்து விடக்கூடாது, நம்மளோட பொசிஷனை விடக்கூடாது அப்படின்னு அவர் வந்து ட்ரை பண்றாரு. அதை ட்ரை பண்ணிட்டு எடுக்கிற ஒரு வேலை வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த டைம் வந்து கரெக்டா வந்து தேடுறாரு, வேலையே கிடைக்கல அவருக்கு. அப்போ வந்து கரெக்டா நம்ம இது சொல்லுவோம் இல்லையா, என்ன சொல்லுவீங்க, இப்படி பண்ணுவோமே, யான் பண்றது, கொட்டாய் விடுறது, ரைட்? ராமர் வந்து கரெக்டா கொட்டாய் விடுறாரு. அப்ப ஹனுமானுக்கு ஒரே சந்தோஷம், ஓடி போய் கொட்டாய் விடுறச்சே இப்படி பண்றாரு. நம்ம பண்ணுவோம் இல்லையா, இப்படி சுருக்கு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த சின்ன சேவை கூட அவ்வளோ அவர் விருப்பத்தோடு ஓடி போறாரு. இதுல அப்பந்தான் அந்த டிவோட்டிஸ்க்கு எல்லாம் புரிஞ்சது, நம்ம ஏதோ நல்லது பண்றோம் அப்படின்னு நினைச்சு அவர் சேவையில இருந்து எடுத்தோம். ஆனா சேவை இல்லைன்றதே அவருக்குள்ள அவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கு. அது நம்மளுக்கு புரியல டிவோட்டிஸா, ராமருக்கு புரிஞ்சிருக்கு. அதனாலதான் ஒரு கொட்டாய் விடுற மாதிரி, இப்ப ராமர் கொட்டாய் விடணும்னு நெசிட்டில அந்த மாதிரி அவருக்கு ஒரு சேவையை கொடுத்தாரு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் நம்ம கூட பார்ப்போம், இவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, இவங்களுக்கு ஆசையே இல்லை, இவங்களுக்கு ஆண்டவன் மேல பிரியமே இல்லை, ஆனா இவ்வளவு வருதே, நம்ம பக்தியா இருக்கும், ஆனா நமக்கு ஆண்டவன் வரவே மாட்டாங்களே, அவள் வேண்டவே வேண்டான்ற, அவ கனவுல எவ்வளவு தடவை ஆண்டவன் வராங்க, அவளுக்கு எல்லாமே நல்லது நடக்குது அப்படிலாம் நம்ம நினைச்சிருக்கோம். கரெக்டா? சோ இதுக்கு வந்து அர்த்தம் என்னன்னா, இது வந்து அவங்க மனசுல இருக்கிறது வந்து வெறும் அந்த ஆண்டவனுக்கு தான், நம்மளுக்கு தெரியவே தெரியாது. சோ அதுதான் ஆக்சுவல். சரிங்களா? கடைசியில டைம் இருந்தா நீங்க எனக்கு வந்து முராரி குப்தான்னு சொல்லுங்க. ஆண்டவன் அதாவது ஹனுமான் சைத்தன்யா சரித்திரத்துல என்னவா இருக்காருன்னு நான் சொல்றேன். சரிங்களா? சொல்லிட்டேன் ஆல்ரெடி, சொல்லல?
Okay, கடைசியில நான் வந்து சொல்றேன். இப்ப வந்து நம்ம வந்து அடுத்த ஸ்லோகா பண்ணலாம். 1.11.14 ஹரே கிருஷ்ணா. சம்மார்ஜிதா மகாமார்கா ரித்யாபானக சத்வராம் சிக்தாம் கந்தாஜலே புக்தாம் பலபுஷ்பாக்ஷதாம் குரை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சம்மார்ஜ் மாதாஜி கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணணும், கொஞ்சம் கிட்ட வேணா கொண்டு வரேன். இது என்ன சொல்றீங்க? இன்னும் வரல, தெரியல. 14 நீங்க படிக்கிறது 14 தானே? 14. மாதாஜி நான் ஸ்க்ரோல் பண்ணனா உங்களுக்கு சுத்தமா தெரியாது. ஆமா, அப்படியே இருக்கட்டும், விட்டுருங்க. ஓகே, ஒரே நிமிஷம். சம்ஹார்ஜித நாங்களே ஸ்க்ரோல் பண்ணிக்கிறோம். அந்த சம்மார்ஜித ஸ்லோகம் சரியா தெரியல. சம்மார்ஜித மகாமார்க ரத்யாபனக சத்வராம் சிக்தாம் கந்தசலை புக்தாம் பல புஷ்பாட்சதாம் குரைஹி. சொல்லுங்க மாதாஜி, அடுத்து தெரியும். ஓகே. டிரான்ஸ்லேஷன். சம்மார்ஜித நன்கு சுத்தம் செய்யப்பட்டன, மகார்ஜித பெருவீதிகள், சந்துகளும் சுரங்க வழிகளும், ஆபசதா கடைத்தெருக்கள், சத்வராம் பொதுமக்கள் கூடும் இடங்கள், சிக்தாம் அனைத்து, கந்த ஜனவ வாசனை தைலம், உப்தாத் தெளிக்கப்பட்டு, பல பழங்கள், புஷ்ப மலர்கள், அசத உடையாத, அங்குரை விதைகள், மொழிபெயர்ப்பு. பெருவீதிகள், சுரங்கவழிகள், சந்துகள், கடைத்தெருக்கள் மற்றும் பொதுமக்கள் கூடுமிடங்கள் ஆகிய அனைத்தும் நன்கு சுத்தம் செய்யப்பட்ட பின் வாசனை தைலம் தெளித்து நனைக்கப்பட்டிருந்தன. மேலும் பகவானை வரவேற்பதற்காக பழங்கள், மலர்கள், விதைகள் ஆகியவையும் எல்லா இடங்களிலும் துவப்பட்டிருந்தன. பொருளறி. ரோஜா போன்ற மலர்களை காய்ச்சி வடிகட்டி தயாரிக்கப்படும் வாசனை நீரால் துவாரகாபுரி சாலைகள், தெருக்கள் மற்றும் சந்துகள் ஆகியவை நனைக்கப்பட்டன. கடைவீதிகளும் மக்கள் கூடும் பொது இடங்களும் நன்கு சுத்தப்படுத்தப்பட்டன. மேற்கூறிய விளக்கத்திலிருந்து துவாரகாபுரி நகரம் பல நெடுஞ்சாலைகள், தெருக்கள் மற்றும் மலர்களாலும் பழங்களாலும் நன்கு அலங்கரிக்கப்பட்டு உல்லாச பொது மைதானங்கள் போன்றவைகளை கொண்ட பெருநகரமாக இருந்திருக்க வேண்டும் என்று காணப்படுகிறது. மேலும் பகவானை வரவேற்பதற்காக மலர்களும் பழங்களும் உடையாத தானிய விதைகளும் கூட பொது இடங்களில் துவப்பட்டிருந்தன. உடையாத தானிய விதைகள் அல்லது முனை வடிவில் உள்ள பழங்கள் மங்களம் அளிப்பவையாக கருதப்பட்டன. அவை இன்றும் இந்துக்களால் பொதுவாக விழாக்காலங்களில் அவ்வாறு உபயோகப்படுத்தப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அங்க எப்படின்னா எல்லாம், அதாவது அந்த உடையாத முழு தானியங்கள் இதெல்லாம் வந்து இப்படி அவர் நம்ம வந்து ரெட் கார்பெட் வெல்கம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிருஷ்ணரை வந்து அவங்க வந்து அவ்வளோ நல்லா வந்து வெல்கம் பண்றாங்க. ஃபுல்லா பூக்கள் எல்லாம் போட்டு ஜஸ்ட் வெல்கம் பண்றது எப்படி அப்படின்னு காட்டுறாங்க. சரிங்களா? சோ இது நம்ம அடுத்த, அதாவது நம்ம இன்னும் கூட அதை ஃபாலோ பண்ணுவோம். பாத்தீங்கன்னா ஹிந்து இது கல்யாணம் அந்த டைம் எல்லாம் நம்ம அந்த மாதிரி அலங்காரங்கள் டீட்டெயிலா இருக்கும் இல்லையா. துவாரகால எப்படி ஒரு பையனை இன்வைட் பண்றாங்களோ, ஒரு கல்யாண பையனை இன்வைட் பண்றாங்களோ, அதுக்கு பல மடங்கு வந்து கிருஷ்ணர் வர்றாருன்னு சொல்லிட்டு இன்விடேஷன் போகுது. இதேதான் ராமரும் வனவாசம் போயிட்டு வரச்சு, அதே மாதிரி இன்விடேஷன் தான் அங்கேயும் வந்துச்சு. சரிங்களா? இப்போ கடைசி 1.11.15 ஹரே கிருஷ்ணா. துவாரி துவாரி கிரஹாணாம் ச தத்யாக்ஷதத் பலேக்ஷுபி அலங்கிருத்தாம் பூர்ணகம்பே பரிபீர்தூபதீபகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்களா மாதாஜி? பெருசு வேணா பண்ணலாம். கீழே ஸ்லோகம் மட்டும் படிக்கட்டுமா மாதாஜி? ஸ்லோகம் படிங்க, கண்டென்ட்ஸ் நான் எடுக்கிறேன் அதுக்குள்ள. துவாரி துவாரி கிருஹாணாம் ச ததி அக்ஷத பலேக்ஷபிஹி அலங்கிருதாம் பூர்ண கும்பைர் பலிபிர் தூபதீபகைஹி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க. படிக்கட்டுமா மாதாஜி? துவாரி துவாரி ஒவ்வொரு வீட்டு கதவும், கிரகணாம் வீடுகளின், ச மேலும்,
ததி தயிர், அக்ஷத உடையாத, பல பழம், இஷுபி கரும்பு, அலங்கிருதாம் அலங்கரிக்கப்பட்ட, பூரண கும்பைகி பூர்ண கும்பங்கள், பலிபி வழிபாட்டுக்குரிய பொருட்களுடன், தூபம் தீபைகி தீபங்களாலும் மெழுகுவர்த்திகளாலும். மொழிபெயர்ப்பு: ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் தயிர், உடையாத பழங்கள், கரும்பு, பூரண கும்பங்கள், வழிபாட்டு பொருட்கள், தூபம் மற்றும் தீபங்கள் ஆகிய எல்லா மங்களகரமான பொருட்களும் வைக்கப்பட்டு இருந்தன. பொருளுரை: வரவேற்பு அளிக்கும் வேத சடங்குகள் வரட்டுத்தனமானவை அல்ல. மேற்கூறியபடி சாலைகளையும் தெருக்களையும் அலங்கரிப்பது மட்டுமே வரவேற்கும் முறையாகாது. ஆனால் அவற்றுடன் ஒருவரது சக்திக்கேற்ப தூபம், தீபம், மலர், இனிப்பு பண்டங்கள், பழங்கள் மற்றும் சுவையான உணவு பண்டங்கள் ஆகியவற்றை போன்ற அவசியமான பொருட்களால் பகவானை வழிபடுவதும் வரவேற்பில் அடங்குவனவாகும். அனைத்தும் பகவானுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட பின் மிஞ்சும் உணவு வகைகள் கூடியிருந்த பிரஜைகளுக்கு விநியோகிக்கப்பட்டன. எனவே அது இன்றைய வரட்டுத்தனமான வரவேற்பை போல் இருக்கவில்லை. ஒவ்வொரு வீடும் இதே முறையில் பகவானை வரவேற்க தயாராக இருந்தன. இதன் விளைவாக சாலைகளிலும் தெருக்களிலும் உள்ள ஒவ்வொரு வீடும் இவ்வாறு பகவானுக்கு நிவேதனம் செய்து மிஞ்சிய உணவை பிரஜைகளுக்கு விநியோகம் செய்ததால் விழா வெற்றிகரமாக முடிந்தது. உணவு விநியோகம் இல்லாத எந்த நிகழ்ச்சியும் பூர்ணமானது அல்ல. இதுவே வேத பண்பாட்டு முறையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து இது அஃப்கோர்ஸ் இது வந்து ஜஸ்ட் மோர் டிஸ்கிரிப்ஷன். ஒரு செகண்ட். இப்போ எக்ஸாக்ட்லி கல்யாணம் எப்படி நடக்குமோ, இப்போ நம்மளுக்கு வந்து இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா? சோ அவங்க வந்து நம்ம ஆண்டவனை வேண்டது ரெண்டு விதிகள் இருக்கு. ஒண்ணு வந்து பாகவத விதின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம வந்து புக் படிக்கிறது, பாகவதம் படிக்கிறது, அப்புறம் வந்து ஜபம் பண்றது, அப்புறம் பகவத்கீதா படிக்கிறது. இந்த பாகவத விதி அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம பேசுறோம் இல்லையா? பாகவதம்ன்றது வந்து புக் ஃபார்ம்லயாவும் இருக்கு, பாகவதம் புராச்சனம் யாராவது சொல்றாங்க இல்லையா அந்த ஃபார்ம்லயும் இருக்கும். இது எந்தவித விதிகளும் இல்லை. அதாவது ஒரு பக்திக்கும் ஒரு கிளீனா இருக்கணும்ன்ற ஒரு ரீசனாம நம்ம குளிச்சுட்டு பண்றோமே தவிர இதுல ரூல்னு ஒண்ணு இல்லை. நம்ம பக்தி எந்திரிச்ச உடனேயும் படிக்கலாம், நம்ம ஜபம் வந்து அதான் குளிக்காம கூட பண்ணலாம், ஒரு வீட்டுல ஒரு இறப்பு இருந்தா கூட நம்ம பண்ணலாம், பாகவதமும் படிக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே இல்லை. அதாவது நேரம் காலம்ன்றது இல்லை. நீங்க வீட்டுல படிக்கலாம், ரோட்ல படிக்கலாம், பாத்ரூம்ல படிக்கலாம், பஸ்ல படிக்கலாம், அந்த லெவலுக்கு இதெல்லாம் ஸ்பெஷல். ஆனா நாதர் வந்து இந்த ஆண்டவன் கும்பிடுறதுக்கு ஒரு சில விதிகள் கொடுத்துருக்காங்க. பஞ்சராத்ரா விதி என்று சொல்லுவாங்க. அதாவது 5 விதம். அதாவது டேட்டி தான் வச்சுக்கணும், அந்த டேட்டியோட சைஸ் இவ்வளவுதான் இருக்கணும், நம்ம கும்பிடுறச்சே அந்த பெல் அடிக்கணும், நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி சில விதிகள் இருக்குல்ல, நம்ம வந்து கற்பூரம் காட்டணும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய விதிகள் வந்து நம்மளுக்கு பஞ்சராத்திர விதியில எழுதிருக்காங்க. சோ அந்த விதிப்படி நம்ம வந்து பண்ண வேண்டிய சில பூஜைகள், சில புரஸ்காரங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் வரணும். அதனால வந்து நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த பர்டிகுலர் பஞ்சராத்திர விதி முறைகளை ஃபாலோ பண்ற இது ப்ராசஸ் தான் இவங்க வந்து கிருஷ்ணர் வர திட்டத்திட்ட ஃபாலோ பண்ணிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஊதுவத்திகள் இருக்காங்க, அப்புறம் அந்த சாப்பாடுகள் பிரசாதம் மாதிரி அவருக்கு வச்ச சாப்பாடு அப்புறம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. ரைட். முன்ன கூட நம்மள ஒரு அதிதி, ரைட், அதிதி தேவோபவா அப்படின்னா அதிதி தான் தெய்வம்னு அர்த்தம் இல்ல, அந்த லெவலுக்கு நம்ம கவனிக்கணும்ன்றது. அதனால எல்லாரும் வந்து அந்த லெவலுக்கு கெஸ்ட் கவனிப்பாங்க. கிருஷ்ணர் வந்து போன அப்புறம் வந்து அந்த லெவலுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி அவ்வளோ அட்டென்ஷன் கொடுத்தாங்க. கிருஷ்ணருக்கும் சரி, அங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து அவ்வளவு கிருஷ்ணருக்கு வந்துட்டாங்கன்ற சந்தோஷம் இல்லாம எல்லாரையும் கவனிக்கிறது, சேரிட்டி எல்லாமே பண்ணிட்டே இருந்தாங்கன்றதுதான் இது. இதோட நம்ம வந்து இந்த பர்டிகுலர் ஸ்லோகத்தை நம்ம ஸ்டாப் பண்ணலாம். நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? இப்போ நான் கதை சொல்றேன்னு சொன்னேன், நான் ஒரு செகண்ட்ல ஸ்டார்ட் பண்றேன். ஓகேயா? எல்லாருக்கும் டைம் இருக்கா? மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி, சொல்லுங்க. ஓகே மாதாஜி. ஓகே, ஸ்கிரீன் ஷேர் ஸ்டாப் பண்றேன். சொல்லுங்க மாதாஜி. ஓகே, ஒரு செகண்ட் நான் மியூட் போடுறேன். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போற கதை வந்து நான் சொல்றேன், ஒரு சார் ரெக்கார்டிங்.
ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து நம்ம முராரி குப்தா என்ற கதை நம்ம பார்க்கலாம். யாரு எங்க இருந்து இந்த கதை வருது அப்படின்னா, நம்ம வந்து சைத்தன்யா சரிதாமிருத்தால இருக்கிற கதை தான் முராரி குப்தா. முராரி குப்தான்றவர் யாரு? முராரி குப்தான்றவர் வந்து சைத்தன்யா சரிதாமிரத்துல ஒரு டாக்டரா இருக்காரு, அவ்வளவுதான். சோ ஆனா அவர் வந்து யாருன்னா நம்மளுக்கு எல்லாம் தெரியும், அனுமான். அவரோட பிறவிதான் முராரி குப்தா. என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்றேன், முராரி குப்தான்றவர் வந்து ஒரு நாள் வேணும்ட்டே, நம்ம சைத்தன்யா பத்தி உங்களுக்கு தெரியும், வேணும்ட்டே வயிற்று வலின்னு சொல்லிட்டு முராரி குப்தா வீட்டுல போயிட்டு அவர் தண்ணி எல்லாம் குடிக்கிறாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்றாரு. அந்த தண்ணி இன்னைக்கு கூட ஃபேமஸ். மாயாப்பூர்ல முராரி குப்தா ஹவுஸ்ன்னு இருக்கு. அங்க போயிட்டு அங்க தண்ணி குடிச்சோம்னா இருக்கிற வியாதி எல்லாமே போயிடும் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதை நிறைய பேர் ஃபாலோ பண்றவங்க அச்சீவும் பண்ணிருக்காங்க. சோ என்ன இப்போ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சைத்தன்யா மகாபிரபு உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவர் என்ன கொண்டு வந்தாரு, சங்கீர்த்தன் கூட்டிட்டு வந்தாரு. அண்ட் அனுமான் என்ன சொல்வாரு, ஹரே ராம் ஹரே ராம், வெறும் ஹரே ராம் அதோண்டிதான் சொல்வாரு. இவர் வந்து என்னன்னா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரி, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரி. இதுதான் அவரோட லைஃப் லாங், எப்பவுமே அது ஒண்டிதான். சோ சைத்தன்யா மகாபிரபு முராரி குப்தா கிட்ட போய் கேட்கிறாரு, பாரு உனக்கும் தெரியும் முதல் கடவுள் வந்து கிருஷ்ணர் தான். சோ இப்பத்துல இருந்து ராம் ராம்னு சொல்றதை நீ நிறுத்திட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்ல ஆரம்பி அப்படின்றார். முராரி குப்தாக்கு வந்து அப்படியே இடி போட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அனுமானோட பாவம் என்ன, தாசிய பாவம். அவருக்கு வந்து ஆல்ரெடி சொன்னேன், அவருக்கு சர்வீஸே கொடுக்க வேணாம், ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும் சொன்னதே அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆங்ஸைட்டி. ஐயோ என்னால வந்து கிருஷ்ணரை அதாவது ராமரை சர்வ் பண்ண முடியலையேன்றதுலயே அவர் ரொம்ப சோகமாயிடுவார். இப்போ வந்து ராமர் பேர் சொல்லாத கிருஷ்ணர் பேர் சொல்லு அப்படின்னு சைத்தன்யா மகாபிரபு சொன்ன உடனே அவர் ஒண்ணுமே பேசல. நான் நாளைக்கு வரேன், உனக்கு ஒரு நாள் டைம், நீ பிராக்டிஸ் பண்ணிக்கோ, நாளையில இருந்து நீ வந்து வெறும் ராமர் பேர் இல்ல வெறும் கிருஷ்ணர் பேர் தான் உன் வாயில இருந்து கேட்கணும். முராரி குப்தாக்கு வந்து தாங்க முடியல, கண்ணெல்லாம் தண்ணி, மனசெல்லாம் கஷ்டம். ஏன் கஷ்டம், ஏன் அவஸ்தப்படுறாருன்னா, இது நார்மலா நம்ம போய் சொன்னா அவர் என்ன சொல்றாரு, போ அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஒரு எட்டி உதச்சிட்டு வச்சுக்கோங்க. சொன்னவர் சைத்தன்யா, அவருக்கு நல்லா தெரியும் சைத்தன்யான்றவர் கிருஷ்ணர் வேற யாருமே இல்ல, ராமர் தானே. இப்போ என்ன அவர் ஃபாலோ பண்ணணும், அவரோட மனசுல இருக்கிற ஆசையா இல்ல அவர் பிரியமா இருக்கிற அந்த ராமர் வாயால வந்து அந்த வார்த்தையா? அவரால் தாங்கவே முடியல. இப்ப வந்து அவர் வந்து ராமர் பேரை தான் சொல்றாரு, அதை நிறுத்தினாருன்னா அவரால் இருக்கவே முடியாது. சரி, ராமர் பேரை நிறுத்தாம நம்ம வந்து ராமராமான்னு சொல்றோம் அப்படின்னா, அப்போனா அவர் வந்து சைத்தன்யா பிரபு சொன்னதுக்கு வார்த்தைக்கு மரியாதை இல்லை, அப்படின்னா அவர் ராவரோட பேச்சையே கேட்கலன்னு அர்த்தம். என்னதான் பக்தி இருந்தாலும் ஆண்டவன், நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு பக்திப்பா, எனக்கு ரொம்ப பக்திப்பா, நான் கோயில் போவேன், எவ்ரி இயர் போவேன் நான் கோயிலுக்கு, எல்லா ஜென்மாஷ்டமியும் அவ்வளோ தியாகம், அவ்வளோ தானங்கள் பண்ணுவேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பகவத்கீதா படிச்சிருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆண்டவனை கும்பிடுவேன், ஏன்னா எனக்கு நிறைய சாமான் வேணும், நகைகள் வேணும், நான் கும்பிடுவேன், நான் கேட்பேன் சாமி எனக்கு இது கொடுன்னு. ஏன்னா இட்ஸ் லைக் நான் வந்து என்ன ஆர்டர் சப்ளையர் மாதிரி. நான் போன் பண்ணி ப்ரொவிஷன்காரர் கிட்ட கேட்டானா அவன் சாமான் எப்படி போடுறானோ, நான் கொஞ்சம் பக்தி கொடுத்து கிருஷ்ணர் கிட்ட கேட்பேன், இல்ல ராமர் கிட்ட கேட்பேன், இல்ல இந்த சாமி கிட்ட கேட்பேன், அவங்க கொண்டு வந்து எனக்கு அதெல்லாம் போடுவாங்க. அதான் வித்தியாசமே தவிர நீங்க சொல்ற அந்த பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு பக்தி என்ற பேர்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ரைட், அந்த மாதிரி வந்து நம்ம இவர் சொல்லவே மாட்டார் இல்லையா. அனுமானுக்கு ஒரே கன்ஃபியூஷன், ஐயோ வார்த்தையை கேட்கறதா மனசுல இருக்கிற ஆராதனை, நம்ம ஆராதனா இருக்கிற ராமரை கவனிக்கிறதான்னு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு என்ன, நம்ம வந்து இவர் ராமரோட நம்ம கேட்கறதால தானே நமக்கு இந்த பிரச்சனை, நம்ம வந்து முடிச்சிடலாம், நம்ம வாழ்க்கையே நம்ம முடிச்சுக்கலாம், நம்ம உசுரோடு இருக்கிறதாலதான், நம்ம இந்த சரீரம் இங்க இருக்கிறதாலதான் இந்த வாயின்னு ஒண்ணு இருக்கு, இந்த வாயின்னு ஒண்ணு இருக்கிறதாலதான் இந்த பேச்சு இருக்கு, இந்த க்ஷணமே நான் இதை முடிச்சுட்டேன்னா இந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளை அழிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு கரெக்டா சைத்தன்யா மகாபிரபு வர்றாரு. வந்து என்ன நடக்குது, நீ இப்படி எல்லாம் கூட யோசிப்பியான்னா அவர் அப்ப சொல்லிடுறாரு, என் வாயில இருந்து ராமர் பேர் இல்லாம இருக்கவே முடியாதனால, ஆனா உங்க பேர், உங்களோட வார்த்தையை மீறவும் என்னால முடியாது. அப்பனா ஒரே ஒரு இது, நாளையில இருந்து நீங்க சொன்னீங்க, அந்த நாளைய நான் பார்க்கவே கூடாது. ரைட், அது ஒன்றிதான் சொல்யூஷன். அதாவது உங்க பேச்சும் நடக்கணும், என்னோட வார்த்தையும் நடப்படணும், அதாவது ராமர் பேர் தான் வரணும்னா ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா, நீங்க சொன்ன அந்த நாளைக்கு அந்த சூரிய ஒளி வர்றதுக்கு முன்னாடி முராரி குப்தா இருக்கவே கூடாது. அவர் சொன்னார், எனக்கு தெரியும் நீ வந்து எப்பவுமே ராமநாமம் சொல்வ அப்படின்னு சொல்லிட்டு அவரே ராமநாமம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையிலேயே எழுதிட்டு நீ கண்டினியூ பண்ணு, ஆனா உனக்கோசரம் ஸ்பெஷல் ஷோ நான் என்ன காட்டுறேன்னா, அவருக்கோசரம் விராக அவதார், உங்களுக்கு தெரியும் இல்லையா, வரஹ அவதார், வரஹாவா அவர் என்ன பண்றாரு, பிரம்மா கூப்பிட்டதுக்கு அவர் பூமிக்கு வந்து அவர் அதாவது அர்த் பிளானட் இந்திரர் எல்லாருமே கும்பிடுறாங்க. நம்மளோட பூலோகம் வந்து தாங்க முடியாம தண்ணிக்குள்ள போகுது. அப்போ அவரோட
எடுத்து அவர் எடுக்கிற மாதிரி அவர் வந்து அவர் வீட்லயே அந்த ரூபத்தை காட்டி அந்த பாஸ்ட் டைம் அவருக்கு காட்டுறாரு. அந்த மாதிரி முராரி குப்தாக்கு சைத்தன்யா ஆண்டவன் தெரிஞ்சாலும் அவர் கண்ணு தெரியல, அவர் ஃபுல் பாஸ்ட் டைமும் பாக்குறாரு. சோ அதனால வந்து அவங்களோட பாவத்தை விட்டு கொடுக்காம கும்பிடுறதுதான் பக்தி. பக்தியனா இது பண்ணணும், அது பண்ணணும், இப்படிதான் பண்ணணும், நரசிம்மரை கும்பிடுறதுதான் ரொம்ப முக்கியம், ஏன்னா வியாதி இல்லாம இருக்கணும், அதுதான் வேணும் அப்படின்னு. கிருஷ்ணரோட எல்லா ஃபார்முமே ஈக்குவலி பொட்டன்ஷியல். ராமர் ஃபார்மா இருந்தாலும் சரி, அது நரசிம்மர் ஃபார்மா இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் முராரி குப்தாவோட ஸ்பெஷாலிட்டி. இது மாயாப்பூர்ல முராரி குப்தான்ற இடத்துக்கு நான் போயிருக்கேன். அங்க வந்து நிஜமாவே தண்ணி வருது. அங்க இனி கூட உடம்பு முடியாதவங்க எல்லாம் போயிட்டு அந்த தண்ணிய வந்து தண்ணி குடிச்சிட்டு செழிச்சுப்பாங்க. சோ இதோட நான் இன்னைக்கு கிளாஸ் பாகவதம் கிளாஸ நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கலாம். நான் பிரேயர் சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வைஷ்ணவியோ நமோ நம. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. ஒரு தடவை தனேஸ்வரி மாதாஜி கோசம் நம்ம 3 தடவை சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மண்டே வந்து நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றேன். நாளைக்கு கிளாஸ் இருக்கும். மண்டே வந்து அட்வான்ஸ் கிளாஸ் நான் எடுக்கிறேன் இல்லையா, மார்னிங் இங்கிலீஷ் கிளாஸ். அது கேன்சல் ஆயிடுச்சுன்னா நம்ம 6 o'clock வச்சுக்கலாம். ஏன்னா சுகன்யா மாதாஜி நீங்களும் கிளம்புறீங்கல்ல, எல்லாருமே கிளம்புறாங்க. அதனால இல்லைன்னா நம்ம 8:30க்கு பாகவதம் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஓகே இல்லையா? 8:30. ஏன்னா கிளாஸ் முடியறதுக்கு எனக்கு 7:30 ஆயிடும். சண்டே தான் இருக்க மாட்டேன், மண்டே இருப்பேன். மண்டே நீங்க இருக்கீங்களா? இருப்பேன். மண்டே மட்டும் தான் இருக்க மாட்டேன். ஓ, நீங்க ஊருக்கு போல அப்போ விருந்தாவன்? இல்ல போல. ஓகே, அப்போ நோ ப்ராப்ளம் மாதாஜி. நீங்க as usual 6 o'clock ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் இருந்தா நான் வரேன், இல்லனா நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க. சரிங்களா? நாளைக்கு மட்டும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாதாஜி. நாளைக்கு நோ ப்ராப்ளம், நான் இருப்பேன். ஷூர். Thank you so much. நீங்க போட்டோ ஒண்டி அனுப்பிச்சு விட்டுருங்க. ஓகே. ஒரு 2-3 போட்டோ அனுப்பிச்சிட்டீங்கன்னா 5 ஸ்லோகாஸ் 16, 17, 18, 19, 20 வரைக்கும் அனுப்பிச்சு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா இல்லனா கிளாஸ் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இல்லனா கிளாஸ் எண்ட் பண்ணிடலாமா? சைதன்யா பிரபு அவங்க கிளாஸ் லேட்டா எடுக்கிறீங்களா மாதாஜி? சாயந்தரம் மாதாஜி சைதன்யா மகா பிரபு அவங்க கிளாஸ் சைதன்யா மகாபிரபு வீக்டே தான? சைதன்யா மகாபிரபு நம்ம மண்டே டு ஃப்ரைடே தான மாதாஜி? இன்னைக்கு சாட்டர்டே தான? நம்ம நேத்து இல்லீங்களே மாதாஜி. நேத்து இருக்க முடியாது, ப்ரோகிராமும் இருக்காது. ஏன்னா சைதன்யாவோட பிறந்த நாள் ஃபெஸ்டிவல் சொல்லிட்டு பாக்கலையா? சரிங்க சார். சரிங்க பாத்தீங்கல்ல, அதனால வைக்க முடியாது. அதனால எதுவுமே வைக்கல. ஓகே இன்னைக்கு இந்த கிளாஸ் உண்டா மாதாஜி? சாட்டர்டே கிளாஸ் 4 o'clock கிளாஸ் இல்ல மாதாஜி. அதுதான், அதுக்கு பதில் தான் நான் வந்து Thursday மார்னிங் எடுத்தேன். ஓகேங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து அவங்க எல்லாரும் வந்த அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாம் அடுத்த ஃப்ரைடே. ஓகேங்க மேடம். ஓகேங்க மேடம். Thank you மாதாஜி. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கிளாஸ் இருக்கா மாதாஜி? ஒரே ஒரு செகண்ட் இருங்க. என்ன சொன்னீங்க? இன்னைக்கு கிளாஸ் இருக்குல்ல? இன்னைக்கு இல்ல, அந்த கிளாஸ்க்கு பதிலா நான் வந்து ஹரே கிருஷ்ணா ஒரு செகண்ட்